வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி இருமல் தொந்தரவுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி குணப்படுத்தலாம். முதலாவதாக பார்க்க போகிறது வெற்றிலை. ஒரு காம்புக்கு இல்லாத வெற்றிலையில் நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணுற ஜீரகம், மிளகு, 2 கல் உப்பு சேர்த்து நல்லா மென்று முழுங்கிட்டு வந்தால் இருமல் நிற்கும், சளியும் குறையும். அடுத்தது வெதுவெதுப்பான சர்க்கரை போட்ட பாலில் மிளகுத்தூள், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை சேர்த்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தால் இந்த இருமல் தொந்தரவு குறைஞ்சிட்டே வரும். அடுத்தது ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் 2-3 வெற்றிலை காய்ந்ததாக இருந்தால் கூட பரவாயில்லை சேர்த்து ஆவி பிடிச்சா மூக்கடைப்பு, தலைபாரம், தலைவலி குறையும். அடுத்தது குழந்தைகளுக்கு இருமல் வந்தால் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, தூங்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது மிதமான சூடு பண்ண தேங்காய் எண்ணெயில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் அல்லது நார்மல் கற்பூரம் கலந்து மார்பு பகுதியில் தேய்ச்சி விட்டால் இருமல் குறைஞ்சி நல்லாவும் தூங்குவாங்க. ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.